சேனல் 10k சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். இந்த 20kவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்னால தான். ஸோ இனிமேல் இந்த டிஷர்ட்டை போட்டு தான் நம்ம வீடியோ வரப்போகிறோம். இப்போ நம்ம சேனலுக்காக லோகோ வந்து டைட்டில் கார்டோட வரப்போகுது. ஸோ 7 days ப்ரோக்ராமோட ஃபர்ஸ்ட் டே தான் இன்னைக்கு. ஸோ நம்ம 30k சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் ரீச் பண்ணியிருக்கு. நம்ம அகாடமி வந்து நாளைக்கு பூஜை போட போகிறோம். ஸோ நம்ம 1,50,000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். ரொம்ப 2 lakh ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினச்சி செலிப்ரேட் பண்ணுறீங்க. மாசான ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம எஜுகேஷன் சேனல் கிராக் வித் ஜாக் வந்து 3 lakh சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ அதற்காக வந்து ஒரு ட்ரீட்டுக்கான வீடியோ தான் இது. உங்களுக்கு ட்ரீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துட்டோம். ஸோ நாங்கள் ட்ரீட்டு பார்த்தீங்கன்னா சோறு தின்ன வந்திருக்கோம். ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா வந்து சுகுமார் சார், கூகுள் சார் மக்களே. ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் வந்து வராங்க. ஸோ ரீனாவுமே ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் வந்து ஃபர்ஸ்ட் டைம். அப்புறம் இங்கே எங்கே வந்திருக்கோம்? நம்ம சாப்பிட வந்திருக்கோம். எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்? பை ஃபாதர் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, சொல்லுவார் அவர். அஞ்சப்பர் எப்படி ஒருத்த காவடியை போடுறீங்க? அவர் வந்து அந்த அஞ்சு அப்பரா, அந்த பை ஃபாதர் வேற லெவல். ஆனா இதுக்கும் பாத்தீங்கன்னா ஜாக்சன் சார் வேற லெவல். உங்க டைமிங் சூப்பர். ஸோ சாப்பாடு வர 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 எப்பயுமே பேசிட்டே இருக்காங்க. செம ஜாலியா இருக்கு மகன். இன்னைக்கு டே ஃபுல்லா அவங்களோட சுகுமார் சார், கோகுல் சார் வேற லெவல் செம பண்ணா இருக்கு. நீங்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்க. சாரி மக்களே, இந்த செலிப்ரேஷன் வீடியோ வந்து ஃபுல்லாக என்னால் ஷூட் பண்ண முடியல. ஏன்னா வந்து நாங்கள் அந்த ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டில் ஒரு அச்சீவ் பண்ண ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்லேயே வந்து ஃபுல்லாக நாங்கள் பேசியே வந்து டைம் வந்து சரியாக போயிடுச்சு. அதுலேயும் சாப்பாடை முன்னாடி வச்சுட்டு நம்ம வந்து அந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்குள்ளே விடிஞ்சிருது. எப்படிலாம் அந்த ஃபுட் ரிவ்யூ பண்ணுறதையும் அதை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ பசியில் வீடியோவே எடுக்க தோணல. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நான் சாரோட போகிற எல்லாமே வந்து vlog மாதிரி போடலான்னு பார்த்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பர்சனை மீட் பண்ண போகிறோம். எனக்கே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பில்டப் சார் என்கிட்ட கொடுத்துருக்காரு. பில்டப்னு சொன்னீங்க, பட் ஆனால் அது பில்டப் கிடையாது, ரியலான விஷயந்தான். நாங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஒரு ஜேர்னிக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்த ஒரு பர்சன் தான் அவர். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஸ்தான குருன்னு சொல்லலாம், மென்டார்னு சொல்லலாம். நிறைய டைம் வந்து வீடியோலேயே வந்து ஜாக்சன் சார் சொல்லியிருக்காங்க, இன்கேஸ் ஏதாச்சும் வந்து அப்செட்டாக இருந்துச்சு அப்படின்னா நான் சுகுமார் சாருக்கு கால் பண்ணுவேன், கூகுள் சாருக்கு கால் பண்ணுவேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி நாங்கள் அப்செட்டாக இருக்கும்போது நாங்கள் கால் பண்ணக்கூடிய ஆள் தான் இவர், மிஸ்டர் சீனியப்பன் சார். எங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குருவாக இருந்த பர்சன். இன்றைக்கி இந்த ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரை மீட் பண்ணி அவர் ஒரு சின்ன ஒரு ஹானர் பண்ணணும். ஸோ இந்த அளவுக்கு நாங்கள் வந்து டெவலப் வந்தாலே நாங்கள் அவரை பார்க்காம போகக்கூடாதுன்னு டெய்லி வர்றப்பெல்லாம் கால் பண்ணுவோம் அவருக்கு. நாங்கள் அவர் பிஸியாக இருந்தார் அப்படின்னா நாங்கள் மீட் பண்ண முடியாமல் போயிருக்கு. ஃப்ரீயாக இருந்தாருன்னா கண்டிப்பாக நாங்கள் போய் மீட் பண்ணாமல் போகவே மாட்டோம். அப்படிப்பட்ட பர்சன் தான் அவர். அதாவது கமெண்ட்ல திடீர்னு என்ன 3 பேருமே மாஸ்க் போடல அப்படின்னு கேட்பாங்க. மாஸ்க் எல்லாருமே கீழே வச்சிருக்கோம், இறங்கும் போது போட்டுக்குவோம். காருக்குள்ள இருக்கனால போடலை. ஏன்னா ஃபேஸ் எல்லாம் தெரியணுமா இல்லையா வீடியோவில்? என்ன சார்? கண்டிப்பாக மாஸ்க் கண்டிப்பாக நீங்கள் வந்து போடுங்க. 3rd wave வந்து செப்டம்பர் அக்டோபரில் வரும்னு சொல்லி ஐசிஎம்ஆர் சொல்லியிருக்காங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம தான் வந்து பண்ணி ஆகணும். கார் ஓட்டிக்கிட்டு வீடியோ எடுக்கக்கூடாது. இல்லை, நான் தான் சார் எடுக்கிறேன். நான் வீடியோ எடுக்கலாம்னு மக்களே. சார் ஓட்டுறாரு, அவர் கார் ஓட்டுறதால எவரோ பெர்ஃபெக்ட்னு உங்களுக்கே தெரியும். கேமராவை பார்க்கவே இல்லை, நேராக பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காப்புல. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு குரு இருப்பாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் குருவை மட்டும் மறக்கவே கூடாது. பட் இவங்க வந்து ஞாபகம் வச்சிருக்கு எனக்கு ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா வந்து இப்போ நான் ஞாபகம் வச்சுக்கிறேன்றது வேற. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் ஃபீல் ஃபிட் டு லேர்ன் சார் சதீஷ் சாரை குருன்னு சொல்லுவேன். அப்பப்போ அவர் வீடியோ போடுவேன். அப்பப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவரை போய் மீட் பண்ணுற வீடியோ பார்ப்பீங்க. பட் எவ்வளோ வருஷம் சார் ஆச்சு உங்கள் குரு? ஆக்சுவலாக நாங்கள் அந்த ட்ராக்
விட்டு மாறி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 இயர்ஸ் ஆச்சு. நாங்கள் காலேஜ் படிக்கும்போதே, காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போதே நாங்கள் வந்து அவர் கூட சேர்த்து ட்ராவல் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது பை லெக் மூலிமா. ஸோ நாங்கள் இந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து சீனியப்பன் சாரும் கணபதி சாரும் தான். 2 பேரும் வந்து பிரதர்ஸ் ஆக்சுவலாக. ஸோ அவங்கள மீட் பண்ணி சின்னதாக ஒரு ஹானர் பண்ணணும், உங்கள் எல்லாத்துக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய டைமண்ட் மாதிரி, அந்த டைமண்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி மற்றவங்க எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு கடமை வந்து எனக்கு இருக்குது, அந்த ஒரு நன்றி கடன் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம வந்து அவரை மீட் பண்ணிவிட்டு சேனலில் இன்ட்ரடியூஸும் பண்ணி வைக்க போகிறோம். ஆனால் எனக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஈகராக தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ சொல்கிறாங்க, என்ன இவ்வளோ சொல்கிறாங்களா, அப்படி என்ன பில்டப் ஆகட்டுன்னு நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். சரிங்களா, ஒரு குருவே நம்ம இப்போ ரிவ்யூ பண்ண போகிறோம். நான் உங்களுக்கு பார்த்துட்டு எப்படிலாம் அந்த மொமெண்ட்லாம் இருக்க போகுது அப்படின்றத சொல்கிறேன். இப்போ தான் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு நம்ம மென்டாரை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ மதுரை வந்து கண்டிப்பாக அவரோட மீட் பண்ணி நம்ம ஒரு விஷயத்த வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜாக்சன் சாரும் வந்து 300K வந்து அடித்தனால ஸோ ரெண்டுக்கும் வந்து ஒரே வகையாக வந்து என்ன விஷயம் ஒரு விஷயம் என்ன விஷயம்னு சொல்லவே என்ன விஷயம் அப்படின்னா, புதுசாக வந்து கார் எடுத்திருக்கோம். அதை வந்து கண்டிப்பாக அவர்கிட்ட காட்டி ஆசீர்வாதம் வாங்கணுங்கிறது தான் வந்து என்னோட எண்ணமாக இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்துருப்பாங்க பின்னாடி அந்த கவர்லாம் இருக்குல்ல, தெரியும் அவங்களுக்கு. ஸோ அவர்கிட்ட நேராக மீட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து பேசலாம். ஏன்னா இல்லை என்ன விஷயம் அப்படின்னா, எதுக்காக நம்ம கார் வாங்கிட்டு இவர்கிட்ட காட்டணும் அப்படின்னா, நாங்கள் வந்து காலேஜ் படிக்கும்போது இந்த கனவுகளெல்லாம் வந்து எங்களுக்கு விதைச்ச பர்சன் இவர் தான். மக்களே, ஃபைனலாக நம்ம வந்தாச்சு. நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்மளோட மென்டார்ஸை வந்து பார்த்துட்டோம். மிஸ்டர் சீனியப்பன் சார், மிஸ்டர் கணபதி சார். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் படிக்கும் போதே இந்த பிஸ்னஸை கற்றுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்த ஆட்கள். இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் ஓரளவுக்கு க்ரோ ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னா, எங்ககிட்ட நீங்கள் ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு ஹேபிட், நல்ல ஒரு ஃப்யூச்சர், நல்ல ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை உருவாக்கி கொடுத்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா சீனியப்பன் சாரும் கணபதி சாரும் தான். ஸோ கோகுல் சார் வந்து பார்த்திங்கன்னா காரை வந்து கீ கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. இந்த சின்னதாக ஒரு ஸ்பீச் முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ரைட் போவோம். சார், நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்காக ஒரு சின்ன ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுங்க சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சுகுமாருக்கும் கோகுலுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக தான் நான் அவங்கள பார்த்தேன். அந்த 2006 or 2007 நினைக்கிறேன். ஸோ அவங்க காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா மீட் பண்ணேன். உண்மையிலே லைஃப்பில் ரொம்ப உயரத்துக்கு வந்திருக்கிறாங்க. மோஸ்ட் டெடிகேட்டட் பீப்புள். ஆக்சுவலி அவங்களுக்கு என்னோடய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கங்க்ராச்சுலேஷன். அதில் இன்றைக்கி கோகுல் கார் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு என்னோட கண்டிப்பாக வாழ்த்துக்கள். உண்மையாக சொல்லப்போனால் ஒரு பர்சன் லைஃப்பில் வந்து கன்விக்டடாக இருந்தாங்க அப்படின்னா எந்த உயரத்துக்கு போக முடியுங்கிறதுக்கு இன்றைக்கி இந்த 2 பேருமே எக்ஸாம்பிள். ஆக்சுவலி லைஃப்பில் நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்தீங்க அப்படின்னா, லைஃப்பில் சக்ஸஸ்க்கு 2 ஃபார்முலா தான். ஒன்று டிசிஷன், 2வது அந்த டிசிஷனை வந்து பார்த்தா எடுத்த முடிவை நம்ம ஜெயிக்க வைக்கிறதுக்கு நமக்கு வந்து டிசிப்ளின் வேணும். ஸோ டிசிஷனும் டிசிப்ளின் இருந்துச்சு அப்படின்னா யாருனாலும் ஜெயிக்க முடியும். அவ்வளோதான். முதல்ல லைஃப்பில் ஒரு முடிவு எடுக்கணும். நான் என்னவா ஆக போகிறேன், என்னோடய லைஃபோட டைரக்ஷன் என்ன, சரிங்களா, அப்படிங்கிறதுக்கான ஒரு முடிவு எடுக்கணும். யாரெல்லாம் அந்த முடிவை ஸ்ட்ராங்காக எடுக்கிறாங்களோ கண்டிப்பாக வந்து 50% கிராஷ் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். எடுத்த முடிவை நீ சக்ஸஸ் பண்ணணும், அவ்வளோதான். டெய்லி அதை நோக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சரிங்களா, நம்ம டுவர்ட்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ எந்த துறையானாலும் சரி கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். நீங்கள் ஒரு காலேஜ் படிக்கிறீங்க, நீங்கள் டாப்பர் ஆகணும்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு IAS IPS அகாடமியில் வந்து பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சாலும் சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்டர்பிரனர்ஷிப்பில் வந்து பண்ண ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு நினச்சாலும் சரி, எனி கைண்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரி சரிங்களா, எந்த துறையிலையும் நம்மளால் சாதிக்க முடியும். அந்த என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவை நோக்கி டெய்லி டிசிப்ளினடாக சரிங்களா அதை நோக்கி டுவர்ட்ஸ் ட்ராவல் பண்ணுங்கள். உண்மையிலே அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் தான் இந்த 2 பேருமே. எனக்கு காலேஜ் படிக்கும் போது வந்து பார்த்தா சரிங்களா அதே மாதிரி தான் சுகுமார். நான் கண்டிப்பாக நான் அவனை வாழ்த்துக்கள் சொல்கிறேன். மோஸ்ட் டெடிகேட்டட் பர்சன். ஆக்சுவலி என்ன வாங்கணுங்கிற சரிங்களா வந்து இப்போ லைஃப்பில் எல்லாரும் படித்து முடிச்சு ஜாப்னு சுற்றிக்கிட்டு இருக்கும்போது, ஆனால் சுகுமாரோட ஆட்டிடியூட் அப்படி இல்லை. அவன் காலேஜ் படிக்கும் போது இருந்தே அவனோட ஆட்டிடியூட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா சரிங்களா, ஸோ ஏதாவது க்ரியேட்டிவிட்டியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எப்போவுமே க்ரியேட்டிவிட்டிக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவன். டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினச்சி பண்ணிகிட்டே இருப்பான். அதை நான் காலேஜ்லேருந்து நான் பார்த்துட்டு வரேன். ரியலி ஐ எம் ஸோ ஹாப்பி. சரிங்களா, இன்றைக்கி அதுக்கான பலனில் எனக்கு ஒரு சரிங்களா என்னை பொறுத்த வரைக்கும் சுகுமாரோடைய எஃபர்ட்டுக்கு ஒரு 40% தான் ரீச் பண்ணியிருக்காங்க. இன்னும் லைஃப்பில் ரொம்ப பெரிய ஹைட்டுக்கு வருவாங்க. தட்ஸ் ஐ நோ. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அச்சீவ்மெண்ட் வெரி ஸ்மால் தான். சரிங்களா, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்களோட ஜேர்னியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 20-30% தான் நான் சொல்லுவேன். இன்னும் அவங்களோட விஷன் சரிங்களா வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த உயரத்தை வந்து இப்போ போவாங்க. பார்க்க தானே போகிறீங்க சரிங்களா. ஓகே, ஸோ வாழ்த்துக்கள் அவங்க 2 பேருக்குமே. இன்னும் லைஃப்பில் மென்மேனும் வளரணும். கங்க்ராட்ஸ் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிகாஸ் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக பார்த்த ஒரு பர்சன் இன்றைக்கி வந்து போனால் ஒரு அச்சீவராக மாறி நிற்கிறாங்க.
ஸோ உண்மையிலேயே அச்சீவ்மெண்ட்டோடு நிற்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு விஷஸ் ஃபார் கோகுல் அண்ட் சுகுமார். சரிங்களா? இன்றைக்கி ஒரு ஒன் மோர் கார் அச்சீவ்மெண்ட் ஆஃப் எல்லாமே வந்து பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. லைக் இன்றைக்கி உள்ள பீப்புள் ஒரே ஒரு விஷயம் வந்து இவங்க வந்து கற்றுக்க வேண்டியதாக நான் ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஒன்று தான், நம்ம எந்த பாதையை தேர்ந்தெடுத்தோமோ அதில் தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறது, அதை விரும்பி ட்ராவல் பண்ணுறது. தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதை விரும்பி ரசித்து பண்ணக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வேணும். ரொம்ப இஷ்டப்பட்டு யார் பண்ணுறாங்களோ அவங்க வேகமாக ஜெயிச்சிடுறாங்க. அந்த இஷ்டங்கிற வார்த்தை தான் ரொம்ப நான் வேல்யூலாக பார்க்குறேன். அந்த விஷயத்தை நான் எப்பயுமே இங்கே சுகுமார் கண்ணிலையும் பார்த்துருக்கேன், அண்ட் வந்து நான் கோகுல் மொத்தையும் நான் பார்த்துருக்கேன். ஓகே, என்னோடய வாழ்த்துக்கள் ஒன்ஸ் அகெயின். சார் நீங்கள் 2 பேருமே வந்து அச்சீவ்மெண்ட்னு பேசுனீங்க சார். நாங்கள் என்ன எந்த அச்சீவ்மெண்ட்டும் பெருசாக பண்ணல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார். 40%லாம் கிடையாது, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாங்கள் அச்சீவ் பண்ணுறோம், கார் வாங்குகிறோம், அதெல்லாம் தாண்டி எங்களை நம்பி ஃபாலோ பண்ணுற ஒவ்வொரு பர்சன்ஸும் ஒரு அச்சீவராக மாற்றணும்னு நாங்கள் நினைக்கிறோம் சார். கிராக் வித் ஜாக் ஆகட்டும், கைட்லி ஆகட்டும், IBBS கைடை ஃபாலோ பண்ணுற ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்திங்கன்னா எங்களை நம்பி உள்ளே வராங்க. அவங்களுக்கான கோல், அவங்களுக்கான அச்சீவ்மெண்ட்டை வந்து இந்த பேங்க் ஜாப்புங்கிறத வாங்கி தரணுங்கிறது தான் எங்களோட முழு முயற்சியாக இருக்குது. ஸோ நாங்கள் அதில் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றோம் சார். கண்டிப்பாக. தேங்க்யூ சார். தேங்க்யூ. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்களோட குருவை பார்த்துட்டு கிளம்புனோம். எனக்கே சில மோட்டிவேஷன் வேர்ட்ஸ்லாம் சொன்னார், இப்படி பண்ணுங்க ஜாக்சன்னு. ஆனால் எனக்கு இருந்த மிகப்பெரிய டவுட் என்னன்னா, எங்களை 3 பேரோட ஒரு ஏஜ் கம்மியாக இருக்க மாதிரி இருக்காப்புல. ஸோ அவர்கிட்டே கேட்டேன், சார் உங்கள் ஏஜ் என்ன சார் அப்படின்னு கேட்டேன். ஸோ நல்லா பேசினார். அதாவது எப்படின்னா வந்து நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் போது வந்து ஒருத்தவங்க நம்மளை வந்து நமக்குள்ளே இருக்க எந்தவே வெளியே கொண்டு வந்தால் தான் அவங்க அருமை நமக்கு தெரியும். பட் இப்போ நான் நார்மலாக இருக்கனால அவர் பேசுனது பார்த்தீங்கன்னா நல்லா பேசினார்ல, ஃப்ரெண்ட்லியாக அப்படின்னு தோணுது. பட் எந்த ஒரு விஷயனாலுமே நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். எப்பயுமே ஜாக்கி ப்ராக்கில் ஒரு ஃபன்னுன்னே போட்டுக்கிட்டு இருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட், எமோஷ்னல், குரு மீட் எப்படின்னாலும் சொல்லலாம். ஆனால் இதில் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு சர்ப்ரைஸான விஷயம் பண்ணியிருக்காங்க சார். இதை பிடிங்கல மைக் ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரும்போது எனக்கு வந்து ஒரு ஏர்பாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஜாக்சன், இது வந்து நீங்க வாங்கின மாதிரி ஏர்பாடு இல்லை, அது நான் நீங்க ஒன்னாலே காதுல பாத்துருவீங்க. பாத்தீங்களா, பார்த்து ஜாக்சன் சார் ஏர்பாட்லாம் யூஸ் பண்றான்னு. அது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காப்பி. எப்படின்னா வந்து ஆப்பிள் ஏர்பாடு மாதிரியே இருக்கும், ஆனா ஒரிஜினல் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 1000 rupeesல ஃபர்ஸ்ட் காப்பி இருக்கும். இவங்களுக்கு தெரியும். இது பாத்தீங்கன்னா வந்து அது ஃபர்ஸ்ட் காப்பின்னு சாருக்கு தெரியும். ஒரு நாள் சொன்னேன். ஸோ இன்னைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஏர்பாட் ப்ரோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 20,000க்கு மேலேன்னு நினைக்கிறேன். இது ப்ரைஸே எனக்கு தெரில, சரிங்களா? ஸோ அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பியான தருணம். ஸோ இதை இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா நான் ஒரு சைடு கையில் பிடிச்சிருக்கேன். இருந்தாலுமே இருங்க ஒரு நிமிஷம் இருங்களேன். அப்படி நிப்பாட்டிட்டு நான் ஓப்பன் பண்ணுறேன். இதை ரொம்ப தேங்க்ஸ் சார். வெல்கம். இனிமேல் நீங்கள் வந்து ஒரிஜினல் ஏர்பாட்டோட நீங்கள் வந்து வீடியோ போடணும்னு நான் நினைக்கிறேன். ஆமாம். ஸோ ஓப்பன் பண்ண போகிறோம். பிரம்மாண்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ டிசைன்டு பை ஆப்பிள் இன் கலிஃபோர்னியான்னு போட்டிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. தரமாக இருக்கும். அது பேக்கிங்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேக்ஸிமம் ஐஃபோன் வச்சுருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் காதில் போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இப்படி ஓப்பன் பண்ணோம்னாலே பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அதில் கனெக்ட் ஆகும். மொபைலில் காட்டும் ஏர்பாட், ஆப்பிள் ஏர்பாட் அப்படின்னு சுற்றும். ஏர்பாடு இப்படி காதில் மாட்டினோம் வச்சுக்கோங்களேன். இப்படி நான் மாட்டியிருப்பேன் காதில், பார்த்தீங்களா? அது டூபாண்டு, சரிங்களா? இது ஒரிஜினல் பீஸு. ரொம்ப தேங்க்ஸ் சார். வெல்கம். ஸோ ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னாவே ரொம்ப நல்ல விஷயமா நடந்துக்கிட்டு இருக்கு. இது நான் எதிர்பார்க்கல சத்தியமாக, ஆப்பிள் ஏர்பாடு கிடைக்கும்னு. ஸோ இனிமேல் நம்ம மற்றவங்க மாதிரி கொஞ்சம் கெத்தா ஏர்பாடை காதில் மாட்டிக்கிட்டே சுற்றலாம்.
சரிங்களா சார்? ரொம்ப தேங்க்ஸ் சார். Welcome. ஸோ அவ்வளோதான், வீடியோ முடிச்சுக்கிறோம், வீட்டுக்கு போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பொரிச்ச மீன் குழம்பு, சரிங்களா? ஸோ போய் சாப்பிட்டுட்டு அப்படியே சார் இன்றைக்கி சாயந்தரம் வந்து கிளம்புறாங்க. ஸோ வழி அனுப்பி வச்சுட்டு சாயந்தரம் லாஸ்ட் மினிட் டிப்ஸ் வீடியோவுக்கு நம்ம எஜுகேஷன் சேனல் கிராக் வித் ஜாக்கில் வரேன். ஸோ டாட்டா சார், எல்லாருக்கும் ஒரு ஆல் தி பெஸ்ட் சொல்லிடுங்க எக்ஸ்பி எக்ஸாம். திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் நான் சொல்கிறேன், யார் யாரெல்லாம் வந்து அப்கமிங் டேஸில் SBA கிளர்க் ஃபிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ண போகிறீங்களோ அவங்களுக்கு விஷ் யூ ஆல் த பெஸ்ட். ஸோ பீஸ்ஃபுல்லாக இருங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. முடிஞ்சால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் மேலே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத போங்க. விஷ் யூ ஆல் த பெஸ்ட். ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ ஸோ மச். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ஜாக்சன். டின் டின் டின். ஏர்போட பார்த்தோன்னே கொஞ்சம் ஆசை ஆகிட்டேன். ஸோ சாயந்தரம் நல்லா பேசலாம். டாட்டா.